Herbalife ப்ராடக்ட்டை ஒரிஜினலாக ஆர்டர் பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இப்போ சூப்பர்வைசருக்கு மேலே இருந்தால் இந்த மாதிரி பாக்ஸ் தான் வரும். இதே ப்ரிஃபர்ட் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு பாக்ஸ் வரும். அதில் எல்லாமே ப்ரிஃபர்ட் கஸ்டமர் அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், இப்போ நான் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு அட்ரஸ் இருக்கும். இது என்னோட அட்ரஸ். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ கம்மியான ப்ராடக்ட் இருக்கும்போது இந்த பேப்பர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம ஓரத்தில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குதுங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த பில்லு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரிஜினல் ப்ராடக்டில் எல்லாமே இந்த மாதிரி அவங்களோட அட்ரெஸ்ஸு, உங்கள் அட்ரெஸ்ஸு, யார் ஐடியிலேருந்து ஆர்டர் பண்ண எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்கும். இப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா அஃப்ரெஷ் வந்து 2 இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் பவுடர் பெருசு 1 இருக்குது. அதுக்கப்புறம் கிளென்சர் 2 இருக்குது. மாய்ஸ்சரைசர் 2 இருக்குது. ஆக்டிவேட் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் 1 இருக்குது. இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துருவோமா? இந்த பில்லை நம்ம ஓரத்தில் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு அஃப்ரெஷ் 2 சொன்னல, இந்த அஃப்ரெஷ் 2 இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் 1 இருக்குது. ப்ரோட்டீன் பவுடர் 1 இருக்குது. அதுக்கப்புறம் விர்டிலைஃப் சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஓகேங்களா? பாருங்கள், 2 அஃப்ரெஷ்ஷு, ஒரு ஆக்டிவேட் ஃபைபர் காம்ப்ளெக்ஸு, ஒரு ப்ரோட்டீன் பவுடர். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விர்டிலைஃப். இப்போ இந்த விர்டிலைஃப்பில் கரெக்டாக இருக்கா, நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்தாலும் சரி கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கிளென்சர் சொல்லியிருந்தோம். கிளென்சர் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்குது. அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் சொல்லியிருந்தோம். மாய்ஸ்சரைசரும் 2 இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ஹெல்த்துக்காக. ப்ரோட்டீன் பவுடர் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்காக எடுத்துக்கலாம். இது டைஜஷனுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ட்ரிங்க். இப்போ ஒரிஜினல் ப்ராடக்டில் இன்னும் நீங்கள் ஒரு சில விஷயம்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ பாருங்கள், அஃப்ரெஷ் இருக்கா, இந்த அஃப்ரெஷ்ஷு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த கீழே வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சீரியல் நம்பர் போட்டிருக்கும். இது இருக்கான்னு பாருங்கள். இது இருந்தால் தான் கரெக்டான ஒரிஜினல் ப்ராடக்ட்டு. இப்போ எல்லா ப்ராடக்ட்டுமே இது இருக்கும். இப்போ பாருங்கள், ஆக்டிவேட் ஃபைபர் காம்ப்ளெக்ஸில் பார்ப்போமா, இங்கே பாருங்கள் ஹெர்பலைஃப் இன்டர்நேஷ்னல்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் பவுடர் ஹெர்பலைஃப் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு போட்டிருக்கு. இது எல்லாமே கரெக்டான மெத்தடில் நீங்கள் செக் பண்ணணும். இன்னொன்று, இப்போ நான் பாக்ஸை பிரிக்கிறேன். இதில் ஹெர்பலைஃப் அப்படின்னு போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் அப்படின்னு போட்டிருக்கணும். ஒரு சில பேர் கேள்வி கேட்குறீங்க, சார் ஒரு பாக்ஸில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் இருக்குது, ஒரு பாக்ஸில் ஹெர்பலைஃப் இருக்குது அப்படின்னு. ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் அப்படின்னு பேர் முன்னாடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஹெர்பலைஃப்னு மாற்றிட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது கம்பெனிலேருந்து தான் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது QR கோடு. ஒரிஜினல் ப்ராடக்ட்னால் இங்கே ஒரு QR கோடு இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு QR கோடு இருக்கும். இங்கே ப்ரைஸ் இருக்கும். ப்ரைஸ் நான் காட்டக்கூடாது, அதனால் நான் காட்டலை. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடியில் இந்த மாதிரி ஹெர்பலைஃப் சிம்பிள் போட்டிருக்கோம் எல்லாத்துலேயுமே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஹெர்பலைஃப் ஒரிஜினல் அஃபிஷியல் வெப்சைட்டில் வாங்கும்போது இது எல்லா டீட்டெயிலுமே வரும். இப்போ நீங்கள் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறீங்க உங்களோட ஐடியில் அப்படின்னா இதெல்லாம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். சேம் ஹெர்பலைஃப் அஃபிஷியல் வெப்சைடு மாதிரியே நிறைய ஃபேக் வெப்சைட்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிட போகிறீங்க. அந்த மாதிரி என்னோடய கஸ்டமர் கூட ஆர்டர் பண்ணி திரும்ப கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டோம். நீங்கள் முதல்ல நல்லா பார்த்துக்குங்க. ஒரு வெல்னஸ் கோச் கிட்ட தான் நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை டேரெக்டாக நீங்கள் கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணணும். இது ரெண்டும் இல்லாமல் அன்ஆத்தரைஸ்டு இகாம் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் இது எல்லாமே காமிச்சிட்டேன்னா அப்போ உங்கள் ப்ராடக்ட்லேயும் இது எல்லாமே செக் பண்ணி அதுக்கப்புறம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹெர்பலைஃபை பற்றியும் வெயிட் லாஸை பற்றியும் நியூட்ரிஷனை பற்றியும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.